මගේ නම WM සඳරු ලින්සල. මම මියුසික් වලට හරි ආසයි. ऐसी वैसी बोली तेरे नयनों ने बोली जाने क्यों मैं डोली ऐसा लगे तेरी होली में तू मेरा. මගේ නම ලක්ෂිකා. මම පොඩි කාලේ ඉඳන් නටන්න සින්දු කියන්න ගොඩක් කැමතියි. எனது பெயர் கோபிராஜன். மற்ற வரையத்துக்கு ரொம்ப ஆசை மிகவும். என் பேர் கார்த்திக். எனக்கு வாலிபால் வந்து ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து வாலிபால் விளையாண்டுருக்கேன். அப்புறம் ஓடல் முடிஞ்ச பிறகு வேலைக்கு வந்துருந்து வாலிபால் விளையாடுறதில்ல. அப்புறம் ருவாந்தி கிராமத்துக்கு வந்தப்ப இங்கே பக்கத்துலேயே போட்டிருக்கனால இந்த நாளும் வேலை செய்கிற நேரத்தில் விளையாடுவோம். எனக்கு வாலிபால் ரொம்ப பிடிக்கும். මගේ නම දර්ශන පෙරේරා. මම මේක පටන් ගත්ත විනෝදාංශයක් වශයෙන්. මගේ නම සතිස්සියා. විවිධ සංගීත තරඟ වලින් ගොඩක් ජයග්‍රහණ ලැබලා තියෙනවා. තුමුතු ඇස්සේ මට කුඩේ තනි වේලා සුදු මුදු මැණිකේ කුයන්නේ සැරසිලා तेमी तेमी वैसे